ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். பைரட்ஸ்னாலே பணம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல பைரட்லயும் 7 சக்ராவ பேஸ் பண்ணிய ஸ்ரீயந்திரம். 7 சக்ராவே அந்த கலரே வந்து கலர் தெரப்பில எவ்ளோ நம்மளுக்கு யூஸ் ஆகும் நம்ம அனுபவிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த 7 சக்ரால ஸ்ரீயந்திரம் போட்டு பைரட் பிளேட் இது 3மே அமையறது கஷ்டம். 7 சக்ரா கலருக்கு 7 சக்ரா ஆச்சு. ஸ்ரீயந்திரத்துக்கு ஸ்ரீயந்திரம் ஆச்சு. பைரட்டும் ஆச்சு. இதோட பணத்தை ஈர்க்கும் மிஷினா எது இருக்க போகுது? பணத்த இனிமேல்ட்டு நீங்க இத நீங்க பணம் வைக்கும் இடத்திலோ, இல்ல உங்க ஆரோலயோ வச்சுட்டு போம்போது, இல்ல ஒரு பிசினஸ் மீட்டிங்க்கு போம்போது, பணம் அவ்ளோ கொட்டும். கொட்டிய பணம் நல்லபடியாவும் சுப செலவுக்கும் யூஸ் ஆகும். ரெட்டிப்பாறதுக்கும் யூஸ் ஆகும். அதற்கு இந்த பிளேட்ட வாங்கி வச்சுக்கணும். கெட்டது நம்மள நெருங்காது. நல்ல விஷயத்துக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். பணம் வைக்கும் இடத்தில், நகை வைக்கும் இடத்தில் வச்சாலும் பாதுகாப்பா பார்த்துக்கலாம்.